டர்ன் பண்றீ. ஏபிசி எப்படி எழுதுவ நோட் புக்ல? கையில. இதுல ஒண்ணும் குறைச்சலடா. ஆர்டர் எந்த ஆர்டர்ல எழுதுவ? ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல. ஓடு. ஏ அது பி இது சி. ஏ ஃபார் ஆப்பிள். ஆக்சிலேட்டர் அமுக்குனா கார் போகுமா? ஆமா, இந்த பைக்ல இப்படி முறுக்குவாங்கல்ல, ஆமா. இது வந்து அமுக்கணும். இந்த முறுக்கி பாக்குறியா தங்கங்கிற மாதிரி கார்ல அமுக்கி பாக்குறியா தங்கம். அதுல வந்து அவ்வளவு டார்க் இருக்காது. அப்ப வந்து ப்ரோ தள்ளிக்கோங்க, நான் ட்ரிஃப்ட் அடிக்கிறேன் லைட்டா. இருக்கு கிளட்ச் வந்து டபார்னு கால் எடுத்துற கூடாது. லைட்டா ஆக்சிலேட்டர் மேல கால் வை. அமுக்கணுமா வைக்கணுமா? லைட்டா அமுக்கணும். ஐயோ அவ்வளவு அமுக்கினே. என்ன லைட்டானா கிளட்ச் மாதிரி தான் அமுக்கணும். ஐயோ கிளட்ச் மாதிரி அமுக்க கூடாது. இப்ப திருப்பு இப்படி திருப்பு அப்படி திருப்பு முட்டிரும். எடுத்துரு கால் எடுத்துரு டி. டர்ன் பண்ணிக்கோ. டர்ன் பண்றீ.